ஒரு சிலர் மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஹெல்மெட்டுக்குள்ளே ஹெட்ஃபோன் வச்சுட்டு மொபைல் பேசிகிட்டே போகிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ஆம்புலன்ஸில் நாங்கள் போயிட்டுருக்க வேகத்தில் ஹார்ன் அடித்தாலும் கேட்குறதில்ல. நம்ம சாலையில் போயிட்டுருக்கும்போது ஒரு சிக்னல் இருக்குது அப்படின்னா காவல்துறை முன்னுரிமை கொடுத்து ஆம்புலன்ஸுக்கு வழி கொடுக்குறாரு. அப்படி கொடுக்கும் பொழுது என்னன்னா வணக்கம், நான் கொங்குநாடு மருத்துவமனையிலிருந்து ஆம்புலன்ஸ் டிரைவர் மகேந்திரன். கொங்குநாடு மருத்துவமனை 30 வருடங்களாக பல உயிர்களை காப்பாற்றி வருகிறது. இதில் எங்களுக்கும் பல உயிர்களை காப்பாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைத்ததற்கு இறைவனை வேண்டிக்கொள்கிறேன். பொதுவாக ஆம்புலன்ஸ் வந்தால் பொதுமக்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒரு விழிப்புணர்வே இல்லாமல் இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வணக்கம், என் பேர் காளிதாஸ். கொங்குநாடு மருத்துவமனை ஆம்புலன்ஸ் டிரைவராக இருக்கிறேன். அதாவது என்னென்னா, ஒரு பேஷண்ட்டை ஏற்றிட்டு அவசரமாக ஆம்புலன்ஸில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படிங்கிற போது எல்லா வண்டியிலையும் பார்த்துருப்பீங்க, ஒரு 10 மீட்டர் இடைவெளி விட்டு வரவுன்னு போட்டிருப்பீங்க. எங்களுக்கு ஒரு 20 மீட்டர் இடைவெளி விட்டு வந்தீங்கன்னா எங்களுக்கு நாங்கள் உயிரை காக்கிற தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது எங்களுக்கு ஃப்ரீயாக போகிறதுக்கு எங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். ஏன்னா நாங்கள் ஓட்டுறது ஒரு 100-120 வேகத்தில் உயிரை காக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். அப்படிங்கிற பட்சத்தில் எங்களுக்கு ஒரு 20 மீட்டர் இடைவெளி விட்டுருந்தீங்கன்னா நாங்கள் போகிறதுக்கு எங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். அதுதான் பொதுமக்கள்கிட்ட கேட்டுக்கிறோம். ரோட்டில் மக்கள் பார்க்குற தவறுகள் என்னன்னா, ஒரு சிலர் மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஹெல்மெட்டுக்குள்ளே ஹெட்ஃபோன் வச்சுட்டு மொபைல் பேசிகிட்டே போகிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ஆம்புலன்ஸில் நாங்கள் போயிட்டுருக்க வேகத்தில் ஹார்ன் அடித்தாலும் கேட்குறதில்ல. ஒரு சிலர் என்னென்னா காரை நடு ரோட்லேயே எல்லா சைடு கண்ணாடியும் ஏற்றிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது ஹார்ன் அடித்தாலும் கேட்குறதில்ல. அந்த காருக்குள்ளே சவுண்டு ரொம்ப வச்சு ரேடியோ கேட்டுட்டு போயிட்டுருக்காங்க. அப்படிங்கும்போது நாங்கள் ஆம்புலன்ஸில் வேகமாக போயிட்டுருக்கும்போது ஹார்ன் அடித்தாலும் அந்த ரெஸ்பான்சிபிள் இல்லை. அப்படிங்கும்போது அதனால் நாங்கள் ஒரு பேஷண்ட்டை உயிரை காக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். அப்படிங்கும்போது இந்த சின்ன சின்ன தவறு பண்ணுறதுனால உயிர் இழப்புகள் ஏற்படுது. அதெல்லாம் மக்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதை பார்க்கணுங்க. நாங்கள் எங்களுக்கு ஆம்புலன்ஸுக்கு முதல் உரிமை கொடுத்து கொஞ்சம் வழி விட்டு பண்ணினீங்கன்னாவே நாங்கள் உயிரை காப்பாற்றுவோம். நாங்கள் உயிர் காப்பாற்றுற பணியில் தான் நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்காக மக்கள் இதை கொஞ்சம் பண்ணினீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்குங்க. அடுத்த தவறு என்ன மக்கள் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம சாலையில் போயிட்டுருக்கும்போது ஒரு சிக்னல் இருக்குது அப்படின்னா காவல்துறை முன்னுரிமை கொடுத்து ஆம்புலன்ஸுக்கு வழி கொடுக்குறாரு. அப்படி கொடுக்கும் பொழுது என்னன்னா, அந்த ஆம்புலன்ஸ் பின்னாடியே ஒரு 10 வாகனங்கள் பின்தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. முன்னாடி போயிட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு ஆம்புலன்ஸில் ஒரு இடையில ஒரு சின்ன ஒரு பிரேக் அடித்தாலோ, நாங்கள் 120 வேகத்தில் போயிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பிரேக் அடித்தா விபத்து ஏற்படும். பின்னாடி வர வாகனங்கள் இதெல்லாம் மக்கள் பண்ணுற தவறுங்க. அதெல்லாம் கொஞ்சம் பண்ணக்கூடாது. பொதுவாகவே மக்களுக்கு இந்த சைரன் சவுண்டை பற்றி விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது. பேஷண்ட் எந்த அளவுக்கு சீரியஸாக இருக்காங்கன்னு இந்த சைரன் சவுண்டு தான் உணர்த்துது. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா 4 வகையான சைரன் உள்ளது. அதில் ஒன்று வெயில் சவுண்ட், 2 ஹெல்ப் சவுண்ட், 3 ஹைப்பர் ஹெல்ப் சவுண்ட், 4 ஹை லோ சைரன். இந்த மாதிரி 4 வகையாக சைரன் சவுண்டு உள்ளது. வணக்கம்ங்க, நான் டாக்டர் கௌதம், கொங்குநாடு ஹாஸ்பிட்டல்ஸ் ஆம்புலன்ஸ் மெடிக்கல் ஆஃபீஸர். நம்ம கொங்குநாடு ஹாஸ்பிட்டலோட ஆம்புலன்ஸ் ஒரு ஹைலி அட்வான்ஸ்டு ஃபெசிலிட்டிஸ் இருக்கிற ஒரு ஆம்புலன்ஸ், அட்வான்ஸ் லைஃப் சப்போர்ட்டோட. அந்த ஃபெசிலிட்டிஸை உங்களுக்கு நான் டிஸ்கிரைப் பண்ணுறேங்க. நம்ம ஆம்புலன்ஸில் ஆக்சிஜன் சிலிண்டர்ஸ் பிளென்ட்டியாகவே இருக்குங்க. எங்களால் ஒரு மோர் தென் 12 ஹவர்ஸ்க்கு ஒரு பேஷண்ட்டை ஆக்சிஜன் பை மாஸ்க் வச்சு ஷிஃப்ட் பண்ண முடியும். அது போக பேஷண்ட்டுக்கு ஒரு அட்வான்ஸ்டு மானிட்டரிங் சிஸ்டமும் ப்ரொவைட் பண்ண முடியும். ப்ளஸ் இது ரொம்பவே ஒரு அட்வான்ஸ்டு மானிட்டரிங். இன்கேஸ் ஆம்புலன்ஸில் டாக்டர்ஸ் இல்லை ஒரு எமர்ஜென்சி மெடிக்கல் டீம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கூட எங்கள் ஹாஸ்பிட்டலோட எமர்ஜென்சி டீமில் இருக்க எல்லா டாக்டர்ஸ்கிட்டையும் இது கனெக்டடுங்க. ஸோ எங்களால் டெலி ஆர்டர்ஸ் கொடுக்க முடியும். அண்டு வென்டிலேட்டர், கிராஷ் கார்ட்டில் ஒரு பேஷண்ட் எமர்ஜென்சிக்கு இன்டுபேட் பண்ணி எல்லா கார்டியக் லைஃப் சப்போர்ட் மெடிசன்ஸும் உள்ளேயே இருக்கும். ப்ளஸ் வென்டிலேட்டர்ஸோடு இருக்குங்க. இன்கேஸ் ஒரு பேஷண்ட் ரொம்ப லாங்லேருந்து ஷிஃப்ட் பண்ண வேண்டியது இருந்ததுன்னா ஒரு நியர்பை ஹாஸ்பிட்டல்
ஒரு மோர் தென் 50 கிலோமீட்டர்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்காங்கன்னா ஒரு நியர்பை ஹாஸ்பிட்டலில் கூட எங்களால் பேஷண்ட்டை ட்ரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க முடியும். சாலை விதிகளை மதிப்போம், விபத்துக்களை குறைப்போம்.